வணக்கம் டியர் டாக்டர்ஸ். நான் டாக்டர் ஹரிகிருஷ்ணன், ஹெவன்லி ஃபியூல் ப்ரைவேட் லிமிடெட் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண ப்ராடக்ட் நோகாஃப். இந்த காஃப் சிரப் பேரே சொல்லுது, பேர் சொல்லும் பிள்ளை மாதிரி இந்த சிரப்பே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். காஃபை இது ரிலீவ் பண்ணக்கூடிய ஒரு சிரப். நம்மளுடைய சிரப்பினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிரப் பண்ணுறதுக்கு முன்னாடி மூலிகைகள்லாம் கஷாயமாக காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த கஷாயத்தை எடுத்து அதுக்கப்புறம் அதை சிரப் ஃபார்முக்கு கொண்டு வரும். பொதுவாக கம்பெனிஸ் பண்ணுறது மாதிரி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வச்சு பண்ணுறது கிடையாது. ட்ரெடிஷ்னலாக பண்ணி தான் சிரப் பண்ணுறோம். அதனால் மருந்தினுடைய பூர்ண குணத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நோகாஃப் சிரப்பில் பார்த்திங்கன்னா மெயினாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதிமதுரம், ஆடாதுடை, கண்டங்கத்திரி, அப்புறம் கொஞ்சம் திப்பிலி, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. எல்லா சிரப்பு பொதுவாக அவங்க ஆட் பண்ணுறது இந்த பெப்பர்மிண்ட்லாம் ஆட் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சிரப்பினுடைய நல்ல குணம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, காஃப் ரிலீஃப் வரணும். ஸோ காஃபுங்கிற அந்த ரிஃப்ளெக்ஸ் எதுக்காக வருது அப்படின்னா, மெயினாக இரிட்டேஷன் இருக்கும். அந்த காஃப் ரிஃப்ளெக்ஸ் மூலமாக ஃப்ளம் ரிலீவ் ஆகும், இல்லை அந்த ஃப்ளம் வெளியே கொண்டு வரத்துக்கு அது ஹெல்ப் பண்ணும் அந்த காஃபு. ஸோ அதுவே நம்ம காஃபுங்கிறது ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நமக்கு டயர்ட்னஸ் வரலாம். ஸோ காஃப் கேன் ட்ரிகர் ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி ஆல்சோ. ஸோ இந்த சிரப் என்ன பண்ணும் அப்படின்னா, அலர்ஜிக் காஃபாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த ஃப்ளம்னால் வரக்கூடிய காஃபாக இருந்தாலும் சரி, இது அந்த காஃபை ரிலீவ் பண்ணி அந்த ஃப்ளம்மை ஈஸியாக லிக்விஃபை பண்ணி நமக்கு எக்ஸ்பெல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த விதத்தில் நோகாஃப் சிரப் ஸ்டாண்ட்ஸ் பை இட்ஸ் நேம். இட் ரியலி ப்ரூவ்ஸ் இட்ஸ் நேம். ஸோ அந்த விதத்தில் இந்த சிரப் 1 teaspoon 2 to 3 times a day பொதுவாக எல்லோரும் கொடுக்கறது. இதை பேஷண்ட்டுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். துளசியும் கூட இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நன்றி.